ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ப்ரைஸ் த லார்ட். இன்றைக்கி என்னென்னா, இன்றைக்கி சிக்கன் கிரேவி தான் எங்கள் அம்மா செய்ய போகிறாங்க. ஓகே, எங்கள் அம்மா எப்படி செய்கிறாங்கன்னு பார்ப்போமா? வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்கிறாங்க. அதில் கொஞ்சம் பட்டை போட்டுட்டு எண்ணெய் போட்டுக்கணும். அப்புறமா ஆனியன் நல்லா வதக்கணும். அது கோல்டன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கணும். ஓகே, இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போது நல்லா வதக்கணும். ஓகே, இப்போ நல்லா வதக்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். எங்கள் அம்மா 6 வெங்காயம் அதுக்கப்புறமா 4 தக்காளி எடுத்தாங்க. இப்போது நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியெல்லாம் போட்டாச்சு. ஓகே, இப்போ கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போது அப்புறமா அதை நல்லா சேரணும். நல்லா வதக்கிக்கலாம். ஓகே, இப்போ மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். ஓகே, இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா போட்டுக்கலாம். இப்போது சிக்கனோட நல்லா மசாலாவோட நல்லா கொஞ்சம் கிரேவி கொஞ்சம் வதக்கலாம். இப்போ மிளகாத்தூள் எவ்வளோ உங்களுக்கு காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். எங்கள் அம்மா 2 டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டாங்க. 3 டீஸ்பூன் போடுறாங்க. உங்களுக்கு எவ்வளோ டீஸ்பூன் வேணுமோ போட்டுக்கலாம். ஓகே, இப்போ சிக்கன் மசாலா இப்போ நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் பரட்டி விடணும். ஓகே, இப்போ கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு ஃப்ளேவருக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போது எங்கள் அம்மா நல்லெண்ணெய் விடுறாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். ஏன்னா சிக்கனில் நல்லா வேகணுனால மூடி வச்சிடலாம். ஓகே, இப்போ நல்லா வெந்துருச்சு. வாவ், சூப்பரான சிக்கன் கிரேவி ரெடி. வாவ், செம்மையாக இருக்குதுல்ல. ஓகே, இந்த சிக்கன் கிரேவி ரொம்ப பிடிச்சதான் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.